டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் 585DI சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2019 மாடல் வண்டிங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான், ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். TN41 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியோட டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1065 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல தாங்க அந்த வண்டி வந்திருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 585DI சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.